வணக்கம். இன்னைக்கு விபி சாமி ஆர்கானிக் ஃபார்ம்ல வானவில் ட்ரஸ்ட் மெம்பர்ஸ் அண்ட் க்ரூ மெம்பர்ஸ் எல்லாருமே நம்மளோட 5 நாளைக்கு இயற்கை விவசாயம் எப்படி பண்றது அப்படின்றதுக்கு ட்ரைனிங் எடுத்துக்கிட்டாங்க. இந்த வட்டம் நம்ம எடுத்த கிராப் அஸ்வகந்தாவோட ஹார்வெஸ்டிங், அஸ்வகந்தா எப்படி தெரியும், அஸ்வகந்தாவோட மார்க்கெட்டிங் அண்ட் அதோட வேல்யூ அடிஷன் எப்படி பண்ணலாம் அப்படின்ற டெக்னிக்ஸ் எல்லாமே இந்த க்ரூ மெம்பர்ஸ்க்கு நம்ம சொல்லி கொடுத்தோம். அது போக மற்ற இயற்கை விவசாயம் பண்றது எப்படி அப்படின்றத விபி சாமி ஆர்கானிக் ஃபார்மோட ஒரிஜினல் சைட்ல போய் எல்லாருமே பார்த்து கத்துக்கிட்டாங்க. இதனால நம்ம என்ன பண்றோம்னா ப்ரொமோஷன் ஆஃப் எப்படி ஆர்கானிக் கல்டிவேஷன் பண்ணலாம் அப்படின்றது நம்ம விபி சாமி மூலமா மற்ற ட்ரஸ்ட்டுக்கோ மற்ற பீப்புளுக்கோ நமக்கு சொல்லி கொடுக்குறோம். யாருமே இன்ட்ரெஸ்டா இருக்கிறவங்க, ஃபார்மர்ஸா இருந்தாலும் சரி இல்ல பிசினஸ் மேனா இருந்தாலும் சரி, ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ணணுன்ற நோக்கத்துல இருக்கிறவங்க உடனே எங்களை காண்டாக்ட் பண்ணலாம்.